நேர்மறை சிந்தனை கொண்டவங்க அனைவருக்கும் என்னோட முதற்கண் வணக்கம். லீட் டு லேர்ன் phonics சேனல்ல மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏற்கனவே குரூப் 1 சவுண்ட்ஸ்க்கான எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்ப குரூப் 2 சவுண்டுக்கான ஃபர்ஸ்ட் சவுண்டுக்கான அனிமேஷன் வீடியோவை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த அனிமேஷன் வீடியோவை பார்க்கும்போது மறக்காம என் கூட உச்சரிக்க மறந்துடக்கூடாது. ஓகே? கண்ணன் கார்த்திக் அப்படின்னு 2 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அந்த 2 ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஹாலிடேஸில் டூர் போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். அவங்க வேறு நாடுகளுக்கு போய் அங்கே இருக்க கலாச்சாரம், ட்ரெடிஷன்ஸ் எல்லாத்தையுமே அவங்க பார்ப்பாங்க. இந்த லீவுக்கு அவங்க ஸ்பெயினுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸ்பெயினோட பிக்சர் அவங்க பார்த்தப்போ அங்கே ஒரு பியூட்டிஃபுல் சீனரி இருந்தது. ஒரு ஷிப் இருந்தது, ஓஷன், ஃபாரஸ்ட், டால் பில்டிங்ஸ், இதையெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவங்க முக்கியமாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கேசல், கிங்கோட கேசல். அந்த கேசலுக்கு போய் கிங்குக்கு ஒரு கைட்டை கிஃப்டாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்க ஒரு கைட்டை எடுத்துக்கிட்டு தங்களோட குட்டியான க்யூட்டான ரெட் கலர் கார்ல ஏறி அவங்க கிளம்புனாங்க. அந்த ரெட் கலர் கார் ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு. அவங்க போய்கிட்டே இருந்தாங்க. அப்போ கடைசியாக கேசலுக்கு கீழே வந்துட்டாங்க. அதாவது அங்கேருந்து பார்த்தா அவங்களுக்கு கேசல் நல்லா தெளிவாக தெரிஞ்சுது. நல்ல ஒயிட் கலராக டாலாக மெஜஸ்டிக்காக இருந்தது. சரி, ஓகே, கீழே வரைக்கும் வந்தாச்சு, நம்ம மேலேயும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் கீயை எவ்வளோதான் திருக்கினாலும் கார் ஸ்டார்ட் ஆகவே இல்லை, இக்னைட் ஆகவே இல்லை. ஒச்சுச்சோ, இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு யோசிக்கும் போது பக்கத்தில் ஒரு கெஃபே இருக்கிறத பார்த்தாங்க. சரி, நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டோம், கொஞ்சம் டயர்டாக இருக்கு, ஒரு கப் காஃபி அண்ட் கேக் சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சி கேஃபேக்குள்ளே போனாங்க. அங்கே இருக்க காஃபியும் கேக்கும் பார்க்கவே டெம்டிங்காக இருந்தது. ரொம்ப எம்மியாகவும் இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு 4 o'clock மணி அடிச்சது. 4 o'clock மணி அடிச்சதை பார்த்த உடனே சுற்றி நிறைய டான்சர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. என்னடா இது அப்படின்னு பார்த்தா அவங்க சொன்னாங்க, 4 மணிக்கு எப்பயுமே ஒரு டான்சர் வருவாங்களாம். அவங்க பேரு கிளரீசா. அவங்க கையில கேஸ்டனட்ஸ் வச்சிருக்காங்க பாருங்க. கேஸ்டனட் இஸ் அ மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். அதை டேப் பண்ணா டக் டக் டக்குன்னு சத்தம் கேட்கும். அதை வச்சுக்கிட்டே அவங்க அழகா டான்ஸ் பண்ணாங்க. அவங்களோட டான்ஸ் ரொம்ப கிரேஸ்ஃபுல்லா இருந்தது. அந்த கேஸ்டனட்டும் அவங்களோட ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் மேட்சிங்காகவும் இருந்தது. அவங்க ஹேண்ட்ஸை ரேஸ் பண்ணி ரொம்ப கிரேஸ்ஃபுல்லாக ஸ்பின் பண்ணி அவங்களோட ஸ்கர்ட், அவங்களோட ட்ரெஸ்ஸிங், அவங்களோட டான்ஸிங் எல்லாமே ரொம்ப எலகண்ட்டாக இருந்தது. டான்ஸ் முடிஞ்சதும் அங்கே சுற்றி இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே ரொம்ப சியர் பண்ணாங்க. ரொம்ப அழகாக ஆடினீங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லி கிளாப் பண்ணாங்க. இதை பார்த்துக்கிட்டே கண்ணனும் கார்த்திக்கும் கேக் சாப்பிட்டாங்க, காஃபி குடித்தாங்க, என்ஜாய் பண்ணாங்க. ஆமாம், என்ஜாய் பண்ணிகிட்டே உட்காந்துட்டாங்களா? கேன்சலுக்கு கிளம்புனாங்களா இல்லையா? கிங்கை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்களே. ஆமாம், கிளம்பியிருப்பாங்க. கண்டிப்பாக கொண்டு போய் கைத்தையும் கொடுத்துருப்பாங்க. ஹாலிடேஸை நிம்மதியாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம இதோட சவுண்டுக்கான அனிமேஷன் வீடியோவை பார்த்தாச்சு. என்ஜாய் பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகே, சவுண்டுக்கான அனிமேஷன் வீடியோ பார்த்துட்டீங்க. இப்போ அதை அழகா ஸ்டோரியாவும் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கான சவுண்டிங்கையும் பார்த்தாச்சு. இது எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதுக்கான பிளெண்டிங், ஃபார்மேஷன், அப்புறம் ஒரு ஆக்டிவிட்டி, இது எல்லாத்தையோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.